Good morning, children. Yesterday, I am teaching in listen to the sound and repeat. தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு மிஸ் நேற்று என்ன நடத்தினேன்? லிசன் டு த சவுண்ட் அண்ட் ரிப்பீட் சொல்லி தந்தேன் இல்லையா? என்ன சொன்னேன்? ஏஐ as in tail, ஏஒய் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் மிஸ் ரிப்பீட் பண்ணுறேன். ஏஒய் as in ஹே வே, ஏஇ as in gate கேக். ஓகே, அதுலேயே நம்ம என்ன கவனித்தோம்? ரீட் அலவுட் சொல்லி தந்திருந்தோம் இல்லையா? மேட், பெய்ட், ஹெயில், டெய்ல், பே, ரே, சே, ஹேட், கேவ் இதெல்லாம் சொல்லி தந்திருந்தேன். இப்போ மிஸ் அதில் ஆக்டிவிட்டி தந்திருக்கேன். ஓகே, லிசன் டு த டீச்சர் அண்ட் சர்க்கிள் த வேர்ட்ஸ் வித் லாங் எ சவுண்ட். லிசன் டு த டீச்சர். இங்கே என்ன ஹெட்டிங் பார்த்துக்கோ. இன்னைக்கு கவனி, இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லாங் சவுண்ட். ஏக்கு என்ன மிஸ் சவுண்ட் சொல்லியிருக்கேன்? உங்களுக்கு சவுண்ட்ஸ் எல்லாம் சொல்லி தந்திருக்கேன் இல்லையா? லெட்டர்ஸ்க்கு இங்கிலீஷில் ஆல்ஃபபெட்டில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு சவுண்ட் சொல்லி தந்திருக்கேன். ஏன்றது வேர்டுக்கு என்ன லெட்டருக்கு என்ன சவுண்ட் சொல்லி தந்திருக்கேன்? இப்போ இதில் ஆக்டிவிட்டி என்னென்னா லிசன் டு த டீச்சர். லிசன் டு த டீச்சர். டீச்சர் சொல்கிறது நல்லா கவனி, லிசன் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கோ, லிசன் பண்ணிவிட்டு அண்ட் சர்க்கிள் த வேர்ட்ஸ் வித் லாங். இது என்ன லெட்டர்? இது ஏ. ஏக்கு என்ன சவுண்டு? லாங் சவுண்டு. நல்லா சவுண்டில் வர்றதை நீ ரவுண்ட் பண்ணணும். ஓகேவா? சர்க்கிள் பண்ணிவிட்டு நீ ரவுண்ட் பண்ணணும். சர்க்கிள் ஆர் ரவுண்ட் எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? இப்போ மிஸ் ஆக்டிவிட்டிக்கு போயிடலாமா? ஓகே சில்ட்ரன், கவனிங்க. ஐடிஏ முதல்ல நான் ஒவ்வொன்றா ஸ்பெல் பண்ணி சொல்லி தந்துடுறேன். WAS வாஸ், MAY மே. நல்லா கவனி. த வேர்ட்ஸ் வித் லாங் ஏ சவுண்டு, அதாவது வேர்டில் எந்த வார்த்தையில் அந்த ஏ என்று எடுத்து நல்ல லாங் நீளமாக ஒலிக்குதோ அதை நீ ரவுண்ட் பண்ணணும். ஓகேவா? கவனிச்சுக்கோ. திரும்பி மிஸ் நல்லா சொல்கிறது கவனி. DAY டே. ஓகேவா? இட் ஃபஸ்ட்டு வேர்ட் பாரு, ஃபஸ்ட்டு சென்டென்ஸ். இட் வாஸ் எ மே டே. மே அப்போ என்ன வருது? சவுண்டு சவுண்ட், லாங் சவுண்ட். மே டே. ஓகேவா? இப்போ என்ன செய்யணும்? நம்ம சர்க்கிள் பண்ணணும். மிஸ்ஸுக்கு இப்போ இடம் இல்லைன்றதால நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணால் கூட போதும். இட் வாஸ் எ மே டே. செகண்ட் ஒன், JAKE ஜாக். த SNAKE ஸ்னேக். சவுண்ட் எப்படி இருக்கலாம் பாரு, நல்ல லாங் ஸ்னேக். WAS வாஸ். HUNGRY hungry. Jack the snake was hungry. snake எப்படி இருக்கிற பாரு மிஸ் சவுண்டு. இந்த ஏ எப்படி லாங் ஏ சவுண்ட் வருது பா. snake was hungry. அடுத்தது கவனி. IT. IT என்னது? இட். ATE eight. ஏ வருதா சவுண்டு? eight. THE the SNAIL snail. snail. நான் 2 முறை சொல்கிறப்ப நீ நல்லா அதை பார்த்துக்கோ. ரிப்பீட் பண்ணுறப்போ இன் த இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே வேர்ட் வாலில் வந்திருக்குது. ஸோ அதனால நீங்கள் எழுத்து லெட்டர் என்ன ஸ்பெல் பண்ணவே கூடாது, அப்படியே வாசிக்கலாம். ஓகேவா? இந்த இதுவும் வேர்ட் வாலில் வந்திருக்கு. PAIL பெயில். ஓகே. ஹிட் ஏட். ஏ சவுண்ட் லாங் சவுண்ட் வருதா? த ஸ்னெயில் சவுண்டு கேட்குதா? இன் த பெயில். ஓகேவா சில்ட்ரன்? இந்த ஏக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும்? ரவுண்ட் பண்ணணும். இந்த ஏக்கு மட்டும் என்ன சொல்லணும்? ரவுண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் அப்படியே படிக்கலாம். இட் ஒரு முறை சொல்லி தந்தாலே உங்களுக்கு இந்த இட்டு த இதெல்லாமே உங்களுக்கு வேர்ட் வேலை சொல்லி தந்தாச்சு. அதனால் நீ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இட் என்ன சொல்லியிருக்கேன்? ATE eight. த CAKE AE as in gate, கேக் அதெல்லாம் சொல்லி தந்திருக்கேன். ஸோ கேக்.
M-A-D-E, made by Kate. K-A-T-E, Kate. So, it ate the cake made by Kate. A sound நல்லா எங்க வருது? Ate cake, Kate. Okay, next. It ate the crane near the lake. Oh, ate lake. Sound வருதா? It ate the crane near the lake. Ate lake. ஓகேவா? Next. A maid. Made as some hay. A maid as some hay. Next. It. தண்ணி போட்டு அரைச்சிட்ருக்கேன், கவனிங்க. சரியாக இது இல்லை, அதனால திரும்பி மிஸ் எழுதி போட்டுறேன். ஓகேவா? தெரியுதா இப்போ? It ate all the hay. நீங்க சொல்றப்பே அழகாக ரவுண்ட் பண்ணலாம், மிஸ் படிக்கிறப்பே. And saw the snake. A sound. It took a can to chase. A வருது பாரு. Chase the snake. Okay. It took a can to chase the snake. Can. இந்த பாரு, நல்லா கவனிங்க. இப்போ எதில் வந்து இது நீங்கள் மிஸ் இங்கே கூட ஏ வந்திருக்கேன்னு கேட்பீங்க. இங்கே ஏல என்ன சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது? கேன்ற சவுண்ட் தான். It took a can to chase. அப்போ இங்கே என்ன வருது? ஏ சவுண்டு வருது பாரு. ஸ்னேக், ஏ சவுண்டு. இங்கே வந்து என்ன வருது? கே சவுண்டு தான் வருது. ஸோ இந்த ஏக்கு ரவுண்ட் பண்ணக்கூடாது நம்ம. சேஸ் ஸ்னேக்கை நல்லா கவனிச்சுக்கோ. லாங், நல்லா நீளமாக ஒழிக்கிற என்ற ஏ என்ற சவுண்டு தான் நீ ரவுண்ட் பண்ணணும். But, B-U-T, but the snake got into a train. A-I, train, A sound. Train and made an escape. Made an escape. ஓகேவா? இப்போ புரிஞ்சுதாமா என்ன சொன்ன மிஸ்ஸு? Listen to the teacher and circle the words with long A sound. டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை நல்லா கவனித்து படிக்கிறப்போ, நல்லா ரீட் பண்ணுறப்போ லிசன் கவனித்து ரீட் என்ன பண்ணுறாங்கன்னு கவனித்து அதில் லாங் ஏ சவுண்ட் வருதா நீ சர்க்கிள் பண்ணணும், இல்லைன்னா அண்டர்லைன் பண்ணணும். அகைன் திரும்பவும் மிஸ் ஒரு மாதிரி டீச் பண்ணுறேன். இட் வாஸ் எ மே டே. ஏ சவுண்ட். Jack the snake was hungry. Snake, A sound. It ate the snail in the pail. Ate a snail. A sound, pail. Okay. It ate the cake made by Kate. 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 Okay va? A sound. Nalla long A sound. It ate the crane near the lake. Ate lake. A maid has some hay. Made hay. A sound கவனிச்சுக்கோ. It ate all the hay. Hay. Okay va? And saw the snake. Snake. நல்லா கவனிச்சுக்க. என்ன சவுண்டு? சவுண்ட், லாங் சவுண்ட். It took a can to chase the snake. Chase snake. But the snake got into a train and made an escape. Snake, train வரையே, made, escape. ஓகேவா? இப்போ எப்படி சவுண்டு வந்ததுன்னு பார்த்தீங்களா? இதை கவனித்து இது மிஸ்ஸு எப்படி சொல்லி தந்தனோ அதில் என்ன சவுண்டு மிஸ்ஸு நல்லா
சொல்லியிருக்கணும். அதுக்கு நேராக நீங்கள் அண்டர்லைன் பண்ணி எனக்கு எக்ஸசைஸ் அதை அனுப்பிவிடுங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து பேஜ் நம்பர் 99ல் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் எழுதி எனக்கு அண்டர்லைன் பண்ணி புக்லேயே அண்டர்லைன் பண்ணால் கூட போதும். அப்படியே அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டுடுங்க. இல்லை இதே மாதிரி எழுதி அனுப்பினாலும் போதும். ஓகே சில்ட்ரன், தேங்க்யூ சில்ட்ரன்.